அஸ்ஸலாமு நான் கம்பல் இர்ஷாட். கஷ்டப்பட்டாங்க. அதில் மிச்சமே மெயினாக ஒரு பிரச்சனை ஒன்று இருந்துச்சு, உடுப்பும் சாப்பாடும். அப்போ நாங்களும் என் கூட்டாளி 6 பேரும் செட் ஆகி இன்ஷால்லா ஐடியா பண்ணோம், கொஞ்சம் உடுப்பு கொடுப்போம் அப்படின்னு. 10 உடுப்பு கொடுத்துட்டு 10,000 வீடியோ போட்டேன்னு நினைக்க வேணாம். இந்த வீடியோ நான் மெயினாக ஏன் போட்டேன்னா எனக்கு இன்னும் மனுஷன் கோல் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. அப்போ எனக்கு இல்லைன்னு சொல்கிறதுக்கு மனசில் ஒரு மாதிரி ஆகிக்கு. அதனால தான் நான் இந்த வீடியோவை மெயினாக போட்டேன். அப்போ பார்த்தா மனுஷருக்கு விளங்கும் தான் எல்லாம் முடிஞ்சு அல்ஹம்துலில்லாஹ். ஏன்னா ஸ்டார்ட் ஒன்று இருந்தால் ஃபினிஷிங் ஒன்று ஈக்கணும். அதனால தான் இந்த வீடியோ போட்டேன். அல்ஹம்துலில்லாஹ் டிசம்பர் 2ஆம் தேதி நான் ஸ்டார்ட் பண்ணேன். இன்னைக்கு டிசம்பர் 23, சாரி டிசம்பர் 3ஆம் தேதி ஸ்டார்ட் பண்ணேன். இன்னைக்கு டிசம்பர் 23. அப்போ நான் இந்த நாள் மட்டும் கண்டினியூவாக கொடுத்து கொண்டு தான் வந்து இந்த இப்பயும் என்கிட்ட பெம்பஸும் சின்ன பிள்ளைகளோட உடுப்பும் இன்னும் பண்ண உடுப்பும் மீக்கி 3 கமையிலேருந்து வராங்க, அப்படின்னா கம்பெனிலேருந்து அவுட்லேருந்து வராங்க. அவங்களுக்கு பிரித்து 3 வச்சுக்கிறேன். அப்படின்னா 3 லொட்டாக கொடுத்து அனுப்பி இன்னொன்று அல்ஹம்துலில்லாஹ் என் வேலை முடிஞ்சு. நான் நிறைய தான் இன்னும் இதை அப்படின்னா முடிய கிட்ட சரி இன்னைக்கு ஸ்டாப் பண்ணுவோம் நாளைக்கு ஸ்டாப் பண்ணுவோம்னு நினச்சேன். அல்ல அதுக்கு இடம் தரல, இல்லை நீ செஞ்சுட்டு போன்ற மாதிரி எனக்கு முடிய எழுந்திரிச்சு கொடுப்போம். லொரி கணக்கு கொண்டாந்து இறங்கினாங்க. நான் இன்ஷால்லா கம்பெனி கொடுப்போன்னு தான் நான் இறங்கினேன்னு கொடுத்தேன். அது எல்லாருக்கும் எனக்கும் தெரியும். வீட்டுக்கு என்ன பிச்சு கொடுத்தேன், மற்ற கமையாக ஃபுல்லாக அப்படின்னா லொட்பிட்ட கொடுத்தேன். 4-5 பேக்கில் அப்படி தான் கொடுத்தேன். ஏன்னா அல்லா இன்னைக்கு அந்த பறக்கத்தை தந்தாங்க. எனக்கு சொந்த சல்லியில் இல்லை, எனக்கு ஒவ்வொரு இடத்தால கொண்டு வந்து தந்தாங்க. புதிய உடுப்பு தந்தாங்க, பழைய உடுப்பு தந்தாங்க. எல்லாமே புதிய உடுப்பும் இல்லை, கம்பெனியாலே உதவி செஞ்சாங்க. எனக்கு கலக்கெதிரையால் 1/2 லோரி கொண்டு வந்து தந்தாங்க. பெரிய டேங்கி உண்டால பாதி லோரி. அப்போ கலக்கெதிர கெண்டி மஹையாவ கட்டுக்காஸ்தட்ட மாவனல் இன்னும் அக்குரன் இன்னும் நிறைய கம்பெனிலேருந்தும் எனக்கு கிடைச்சி 2-3 இடத்துல இருந்து பெரிய லோட் தந்தாங்க. எல்லாத்துக்குமே கொடுக்க சொல்லி நான் அது மாதிரி அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு என்னையே நம்பி தந்தவங்களுக்கு நான் அந்த நம்பிக்கையை மனுஷர்கிட்ட இடத்துல கொண்டு போயிட்டு சேர்த்துன்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா சேர்த்துப்பேன். அந்த பைதா எனக்கு அல்லாஹ்கிட்ட கிடைக்கும். மற்றது என்னென்னா எனக்கு என்னையோட சேர்ந்து இம்ரான், ஹஃபீஸ், இன்சாஃப், இஸ்ரத், மற்றது உமர் செட்டாகி எனக்கு மாற ஹெல்ப் பண்ணி தந்தாங்க. நாங்கள் 5 பேரும் சேர்ந்து தான் மாற மேட்ச் ஒன்று அடித்தோம். ஏன் இதை நான் சொல்கிறேன்னா நாங்கள் எல்லாமே டெய்லி ரேசிங் செய்கிறவங்க. ஏன்னா இது என்ன லாஸ்ட் மூமெண்ட்டாக இருக்கிறதுனால தான் நான் சொல்கிறேன். அப்போ நாங்கள் எல்லாம் டெய்லி ரேசிங் தான். அப்படின்னா இன்றைக்கி சம்பாதிச்சா தான் எங்களுக்கு இன்றைக்கி தின்னேலும் அப்படி நிலைமையில தான் நாங்கள் இருக்கிறோம். அதனால தான் இந்த நான் மிச்சமே சொல்கிறேன். அப்போ மாற ஹெல்ப் பண்ணி தந்தாங்க. அவங்களுக்காக இன்ஷால்லா துவா செஞ்சுக்கோங்க. மற்றது எங்களுக்கு தந்தவங்களுக்காகவும் இன்ஷால்லா உங்களுக்கு பரக்கத் கிடைக்கும், துவா செஞ்சுக்கோங்க. ஏன்னா அந்த டைமுக்கு நான் பெருசாக கொடுக்கவும் இல்லை. வார சின்ன பிள்ளைக்கு 10 பெம்பஸும் 2-3 பெம்பஸ் கவரும் தான் கொடுத்தேன். ஆனால் அது நான் நினைக்கிறேன் ஒரு 100 வருஷம் சம்பாரிச்சு வீட்டுக்கு நாங்கள் கொடுத்தா எவ்வளோ ஒரு சந்தோஷமிக்கும் அதை விட சந்தோஷமாயிருந்துச்சு. ஏன்னா அவங்களுக்கு கேட்குற துவா அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு என் உமா அப்பா சொந்தங்கள் அப்படி தான் துவா கேட்டிக்கிறாங்க, மற்ற பிட்டையிலேருந்து கேட்டிக்கிறாங்க. ஆனால் அந்த மாதிரி துவா இல்லை, இது பெஸ்ட் ஆஃப் அந்த மாதிரி துவா. ஏன்னா அது சொல்ல விளங்காது. அந்த துவா ஒன்று கேட்டால் தான் எங்களுக்கு தெரியும் அட்டே இப்படியும் ஒன்று ஈக்கிதாண்டு. அதனால தான் நான் இந்த சொல்கிறேன். போயிச்சு கொள்ளாமல் ஒரு 5 நிமிஷம் கேளுங்கன்னு சொல்கிறேன். என்னென்னா நாங்கள் இந்த நிலைமையில் அப்படின்னா நானும் ஹையர் தான் ஓடுறேன். என்னையோட இந்த கூட்டாளி 3 பேருமே ஹையர் தான் ஓடுறோம். மற்ற 2 பேரும் ஒரு பொடியன் கடையில் வேலை, இன்னொரு பொடியன் கரேஜ் செய்கிறேன். 2 பேர் கரேஜ் செய்கிறேன். அப்போ நாங்கள் அப்படின்னா நாங்கள் இன்றைக்கி சம்பாதிச்சா இன்றைக்கி தின்னுவோம், நாளைக்கு எங்களுக்கு ஏன்னா உண்மையான சிச்சுவேஷனை சொல்கிறதுக்கு வெக்கப்பட தேவையில்லை. அதனால தான் சொல்கிறேன். அப்போ நாங்கள் இந்த நிலைமையில் இருந்து கொண்டு 20 நாள் இவ்வளோ கேம் ஒன்று அடித்து மனுஷருக்கு நிறைய கமைகள் கம்பெனியை விட்டு பிட்ட ஒரு 10-15 கமைக்கு நாங்கள் உடுப்பு கொடுத்தோம். அப்போ நான் நினைக்கிறேன் எங்களை வீட்டு கோடீஸ்வரனும் ஸ்ரீலங்காவில் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு மனசால் நினச்சா இல்லாத ஒருத்தருக்கு செய்வோம்னு நினச்சா நான் நினைக்கிறேன் ஹெவியாகவே செய்யலும். ஏன்னா அது நான் இந்த 20 நாளில் நல்லாவே படித்து கொண்ட விஷயம் ஒன்று சொல்கிறேன். கோவிச்சு கொள்ள வேணாம். ஈக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களோட பிள்ளைக்கு 10 டொஃபி 10 சாக்லேட் கொண்டு போய் கொடுக்குறீங்களா, இல்லாத பிள்ளைக்கு 5 பிள்ளைகளுக்கு கொடுங்க. அப்போ உங்களோட குடும்பம் 6 உங்களோட 10 டொஃபி 6 பிள்ளைகள் தின்னுது. அப்போ உங்களுக்கு அந்த பரக்கத் எங்கால வரும்போது தெரியாது. ஏன்னா இதே நான் இந்த நேரத்தில் செய்யாட்டி இன்னொரு 10 வருஷம் போயிட்டு என்ன சாரி சிச்சுவேஷனோட நான் என் முகத்தை என்ன கண்ணாடியில் பார்த்தா எனக்கே அசிங்கமாக இருந்திருக்கும். நான் அல்ஹம்துலில்லாஹ் இன்னைக்கு நான் இந்த செஞ்சுட்டு நாளைக்கு மவுத்தா போனாலும் எனக்கு கவலை இல்லைன்ற மாதிரி எனக்கு புள்ள குட்டிக்கு அப்படி உண்டு. ஏன்னா எனக்கு சின்னவனுக்கு 3 வயசு. அப்போ நான் எனக்கு சின்னவன் பெம்பஸ் பெருசாக கொடுக்குறது இல்லை. உச்சி வந்தால் சூன்னு சொல்லுவார். அப்போ நான் எனக்கு கிடைச்ச இது
இது பெம்பஸ்லேருந்து நான் மற்ற மனுஷனுக்கு கொண்டு போயிட்டு சேர்த்தேன். அப்படி இதே போல் ஈக்கிறவங்க இல்லாதவங்களுக்கு அல்ஹம்துலில்லாஹ் பெரிய ஒரு உதவியாக செய்யலும். மிச்சம் தேவையில்லை, கோடி கணக்கில் நீங்கள் கொட்டவானா என்ன அவங்களுக்கு தேவைன்றதை கொஞ்சம் நினச்சி ஒரு ஹெல்ப் கொண்டு பண்ணினா அது லைஃப் டைம் அவங்களுக்கு அந்த நன்மை கொண்டு கிடைக்கும். ஏன்னா நாங்கள் எவ்வளோ பள்ளத்தில் இருந்தாலும் ஒசகையை கொண்டு போயிட்டு வைக்கிறது ஜஸ்ட் 1 செகண்ட் தான். ஏன்னா இந்த துனியாவுக்கு நாங்கள் வாழ வரல, நாங்கள் ஜஸ்ட் வெக்கேஷன் ஒன்று தான் இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறோம். நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிறதுக்கே வந்தில்லை. ஏன்னா எங்களுக்கு துனியா ஒன்று ஈக்கு வேறையா, எங்களோட உலகம் வேறு. அப்போ அதில் தான் எங்களோட லைஃப் ஃபுல்லாகவே போகும். எல்லாத்துக்கும் களிம சொன்ன எல்லாத்துக்கும் அந்த விஷயம் தெரியும். நான் அவுளி இல்லை, இன்ஷால்லா என் மனசில் பட்டதை மட்டும் தான் சொல்கிறேன். அதனால தான் சொல்கிறேன், ஏண்டிய மனுஷர் ஏண்டியவங்களுக்கு உதவி செய்யுங்க, உங்களுக்கு அல்லா பரக்கத் செய்வாங்க. எங்களுக்கு தந்தவங்களுக்காகவும் அவ்வளோ ஒரு லொட்டொண்டு கொண்டு வந்து தந்த மனுஷருக்காக ப்ளீஸ் ஒரு துவா ஒன்று கேளுங்க. அந்த துவா மட்டும் தான் எங்களுக்கு தேவை. மற்றது மனசு என்ன சரி நோவுறதுக்கு பேசியிருந்தால் மன்னிச்சுக்கோங்க. அல்ஹம்துலில்லாஹ் ஜஸாக்கல்லாஹ். எல்லாத்துக்கும் இதுக்கு போகிறோம் இந்த இழந்ததுவல் ஒன்றுமே யோசிக்க வேணாம். ஏன்னா அல்லா தந்தது அல்லா எழுதிட்டான், அவ்வளோதான். மற்றபடி ஒன்றுமே இல்லை. ஆனால் இதுக்கு மேலே அல்லா பறக்கத்தொண்டு தருவோம். நாங்கள் மற்றவங்களுக்கு ஒரு கண்ணொன்று வச்சு கொண்டு இருக்கணும். அப்படியே இல்லாதொத்தனுக்கு உதவி ஒன்று செய்யணும்னு மனசில் மட்டுமே தான். ஏன்னா நான் 15 நாளைக்கு மேலே ஹையரோடில் ஆனால் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா தின்னு கொண்டு இருந்தேன். ஆனால் எனக்கு பெருசாக ஏன்னா நான் வெள்ளத்தில் பார்த்துச்சல எனக்கு பெருசாக சாமானம் அப்படி இப்படி கிடைக்கவும் இல்லை. அப்போ இந்த கையில் சல்லியுமிக்கல. ஆனால் நான் திண்டு குடிச்சிருந்தேன். அந்த அல்லாட பறக்கத்து எனக்கு இப்போ விளங்கிச்சு. அந்த நோம்பில் எனக்கு அந்த பறக்கத்தை விளங்கிக்கு. அதுக்கு போகிறோம் இந்த 20 நாளுக்கு அந்த பறக்கத்தை எனக்கு விளங்கிச்சு. என்னமோ அல்ஹம்துலில்லாஹ் எனக்கு மனசில் பட்டதை சொன்னேன். லொக்கோசின் அப்படின்னு நினைக்க வேணாம். என்னமாவது என் ரேட் கொஞ்சம் அப்படி எப்படி என்ன சரி பிள்ளையாக போயிட்டு இருந்தால் தயவு செய்து அல்லாவுக்காக மன்னிச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.